சர்ச்சிபல் தமிழ் ஸ்டோரி எண் 335. திருப்பாடல்கள் துதி ஸ்தோத்திரம். செயல்முறை விளக்கம். நற்செய்தி ஊழியர்கள் முதலில் தூய ஆவியாரின் வழி நடத்துதலுக்கு ஜெபிக்க வேண்டும். அவரது கொடைகளை கூடியிருக்கும் சமூகத்திற்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் அருவியாக பொழியவும், அவரின் செயலால் மேடை நிற்கும் ஊழியர் இறை பிரசன்னத்தை உணர்ந்தவராய் தகுந்த விதத்தில் இவ்வார்த்தைகளை போதித்து இறைமக்களுக்கு அறிவு தெளிவு பெற செய்வது முக்கியம். ஆகவே கூட்டத்தை நடத்துவதற்கு தேவையான தூய ஆவியின் வரங்களை பெற வெவ்வேறு தூய ஆவியாரின் பாடல்களில் ஒன்றினை பாடி கூட்டத்தை ஆசீர்வாதமாக துவங்குவது நல்லது. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே, உலகெங்கும் சாட்சி நாங்களே என்று பாடலாம். அல்லது, ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறேன். இறைவா, உம்மை ஆராதனை செய்கின்றேன். ஊற்று தண்ணீரே, எந்தன் தேவ ஆவியே, ஜீவ நதியே, என்னில் பொங்கி பொங்கி வா. இவற்றினை பாடி கூட்டத்தை தொடங்கலாம். அந்தபடியாக அடுத்தவாறு மக்களை இறைவனோடு ஐக்கியப்படுத்தும் விதமாக கொடுக்கப்பட்டுள்ள ஜெபத்தை அடிக்கடி சொல்ல வைப்பது மூலம் கூட்டத்தினரை நம் பக்கம் இழுப்பதற்கு சாதகமாக இருக்கும். பல முறை சொல்ல வேண்டும். இறைவா, உம்மை போற்றுகிறேன். இறைவா, உம்மை புகழ்கின்றேன். இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா, உம்மை மகிமைப்படுத்துகின்றேன். இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். ஓரிரு முறை அல்லேலுயா அல்லேலுயா, கர்த்தருக்கே ஸ்தோத்திரம். அடிக்கடி நீங்கள் கையாடக்கூடிய தேவ வசனங்கள் திருப்பாடல்களாக இருப்பதே சால சிறந்தது. அதற்காகவே 1 முதல் 150 திருப்பாடல்களில் இறை துதிகளாக இந்நூலில் கோர்த்துள்ளோம். எடுத்துக்காட்டாக, நீங்கள் கூட்டத்திற்கு வரும் முன் ஏதாவது 1 2 திருப்பாடல்களை எழுதி வைத்தோ அல்லது மனப்பாடம் செய்தோ அதை ஞாபகம் வைத்து பேசினால் சிறப்பாக இருக்கும். திருப்பாடல் 71 பயன்படுத்தும் விதம் கீழே தரப்பட்டுள்ளது. கடவுளே, எங்களிடம் விரைந்து வாரும். உமது சமூகத்துக்கு முன் நாங்கள் பரம ஏழைகள். நீரே எங்களுக்கு துணை. உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். நீர்தான் சர்வ வல்லவர், எல்லாவற்றையும் படைத்து காத்து வருபவர். மக்களை உற்சாகப்படுத்தும் விதமாக அடிக்கடி கரங்களை தட்டி ஹல்லேலூயா சொல்லி மக்களை ஊக்கப்படுத்த வேண்டும். எங்கள் கஷ்ட துன்பங்களில் இருந்தும் வியாதி வருத்தங்களில் இருந்தும் விடுவிப்பவரும் நீரே. ஆண்டவரே, காலதாமதம் செய்யாதீரும். உம்மில் நம்பிக்கை வைத்து உம் அருளையும் ஆசிரையும் பெற நம்பிக்கையோடு வந்திருக்கிற எங்கள் மக்களை கண்ணோக்கும். கடவுளே, இவர்கள் மீது இறங்கி ஆசி வழங்குவீராக. உம் திருமுன் தேடி வந்திருக்கும் அனைவருக்கும் உமது திருமுக ஒளியை வீச பண்ணுவீராக. அதிகமாக திருப்பாடல் 20 அதனை பயன்படுத்தும் விதம் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணக தந்தையே இறைவா, உமது தூயகத்திலிருந்து இவர்களுக்கு உதவி செய்வீராக.
வான் வீட்டிலிருந்து தூதர்களை அனுப்பி துணை செய்வீராக. இவர்கள் உம்மை தேடி ஓடோடி வந்திருக்கிறார்கள். இவர்கள் மீது இரங்கும். இவர்கள் விரும்பி கேட்பதை தட்டாமல் தந்தருள்வீராக. உம்மிடம் வைத்திருக்கும் நம்பிக்கையை அதிகரிக்கச் செய்தருளும். உம்மால் அடையப் போகும் விடுதலைகளுக்காகவும் வெற்றிகளுக்காகவும் நலன் அடைந்ததற்காகவும் நன்றி தெரிவிக்க வருவார்களாக. மக்களை உற்சாகப்படுத்தும் விதமாக கைகளை தட்டி ஹல்லேலூயா ஹல்லேலூயா உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி பேரன்பு கொண்டவரே நன்றி அப்பா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நன்றி ராஜா. வந்திருக்கிற அனைத்து மக்களும் உமது அருளையும் ஆசிரையும் பெற்று பெரும் மகிழ்ச்சியுடன் வீடுகளுக்கு திரும்புவார்களாக. மக்கள் அனைவரும் உன்னதரான உம் பெயரை போற்றி புகழ்வார்களாக. உலகம் முழுவதையும் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வரும் கர்த்தராய இயேசுவின் நாமத்தில் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இதனை நற்செய்தி ஊழியர்களுக்கு துணையாக வைத்துக் கொண்டு அவர்கள் மென்மேலும் நற்செய்தியினை பலரையும் சென்றடைய தங்களுடைய சேவையை முன்னிறுத்தி செய்ய இறைவன் ஆசீர் அருள்வாராக. நன்றி.